ஹலோ பீப்புள், குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற இந்த ப்ராடக்ட் வந்து என்னென்னா, இட்ஸ் அ ஹெல்த்தி சோப். கம்ப்ளீட்லி ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸில் செஞ்ச ஒரு சோப் தான் இது வந்துட்டு. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி நான் வந்து பார்த்தேன்னா, ஓப்பன் பண்ணோடனே சர்ப்ரைசிங்கான விஷயம், இந்த சோப்ஸ் எல்லாமே அவங்க பேக் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாக நம்மளுக்கு வர இந்த சோப்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்கும், பட் இது வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சோப்ஸ் எல்லாமே தயாரித்த முறையும் பார்த்திங்கன்னா அந்த இன்க்ரீடியன்ஸை பற்றி நான் பேசுகிறேன். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி, பூந்திக்கொட்டை, சவ்வாது, வேப்பிள்ளை, குப்பை மேனி பொடி. ஸோ இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. குப்பை மேனி பொடிங்கிறது வந்துட்டு ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக், சரிங்களா? ஸோ ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் கெமிக்கல் ஃப்ரீன்னு எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அலர்ஜிஸ் எதுவுமே வராது. யூ ஒன்ட் ஹாவ் எந்த அலர்ஜியுமே எதுவுமே இருக்காது. இச்சினஸ் எதுவுமே வராது. சில சோப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆயில் எடுத்துரும், நேச்சுரல் ஸ்கின்னோட ஆயில் எடுத்துரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இதில் உங்களுக்கு அது வராது. பிகாஸ் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் அவங்களே செக்கில் ஆட்டி அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை செஞ்சுருக்காங்க. ஸோ யூ ஒன்ட் ஹேவ் தட். ஸோ உங்களுக்காண்டி ஒரு சோப் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு கிளென்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். தேங்க்யூ.